Hi friends, welcome to Choice Craft House. இன்னைக்கு வந்து ஸ்லைம் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இதுல இருக்கிற எல்லா ஸ்லைமே மட் ஸ்லைம் தான். இப்போ நான் ஃபர்ஸ்ட் கையில வச்சிருக்கிற ஸ்லைமோட ரேட் பாத்தீங்கன்னா 35 rupees. இந்த ஸ்லைம் பார்க்கிறதுக்கு நல்ல பிங்க் கலர்ல இருக்குது. இந்த ஸ்லைம்க்குள்ள கொஞ்சமா ஒயிட் கலர் கிளிட்டர்ஸ் போட்டிருக்காங்க. இது பார்க்கிறதுக்கே அவ்வளவு கிளியரா இருக்கு, கிறிஸ்டல் கிளியரா இருக்குது இந்த ஸ்லைம். இந்த கலருமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்ல பிங்க் கலர்ல இருக்குது. இது வந்து இதில் இருக்கிற மட் ஸ்லைமை விடவே இது நல்லா இழுத்து விளையாட முடியுது. இது பார்க்குறதுக்கு மட் ஸ்லைம் மாதிரி இல்லை. இதில் சவுண்டுமே நல்லா வந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ கலரில் இருக்குது இந்த ஸ்லைம். இதோட ரேட்டுமே 35 தான். இதுவுமே மட் ஸ்லைம் தான். இதுக்குள்ளே இந்த ஒயிட் கலர் கிளிட்டர்ஸ் கொஞ்சமாக போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒரே ஸ்லைமாக இருக்கிறனால நான் கொஞ்சமாக எடுத்து காமிக்கேன். இப்போ பாருங்கள், இது இழுத்து விளையாடவே முடியல. கொஞ்சமாக எடுத்த உடனே பிஞ்சு போயிடுது. இதுவுமே நல்ல கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. நான் எதுக்காக மட் ஸ்லைம் மட்டுமே வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, எனக்கு வேறு ஸ்லைம் கிடைக்கவே இல்லை. அந்த ஷாப்பில் இது மட்டும்தான் இருந்துச்சு. நான் வேறு ஷாப்புக்கும் போய் பார்த்தேன், அங்கேயுமே இது மட்டும்தான் வந்துருந்துச்சு. என்கிட்ட வந்து திங்ஸ் மிக்ஸ் பண்ணுறதுக்கு எந்த ஸ்லைம் இல்லாதனால தான் வாங்கிட்டு வந்துட்டேன், மட் ஸ்லைமாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்லைம் நல்லா ப்ளூ கலரில் இருக்குது. இதில் இருக்கிற எல்லா ஸ்லைமை விடவே இந்த ஸ்லைமோட கலர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லா ப்ளூ கலரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இழுத்து விளையாடவே முடியல. லைட்டாக இழுத்த உடனே பிஞ்சிருது. இதுவுமே நல்லா கிளியராக இருக்குது. இப்போ நான் கொஞ்சமாக தான் எடுத்து காமிக்கேன். இதில் திங்ஸ் மிக்ஸ் பண்ணும்போது நம்ம எல்லாத்தையுமே எடுத்து விளையாண்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த பெரிய பாட்டில் இருக்கிற ஸ்லைம் தான். இது நல்லா பார்க்குறதுக்கு டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 98. இது வந்து பர்பிள் அண்ட் ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. இது நான் வந்து ஃபுல்லாகவுமே எடுத்து காமிக்கலை. நம்ம திங்ஸ் மிக்ஸ் பண்ணும்போது ஃபுல்லாக எடுத்து பார்க்கலாம். வேணும்னா இந்த ஸ்லைம்க்கு மட்டுமே நம்ம தனியாக ஒரு வீடியோவாக போடலாம். இதை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஃபுல்லாக எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இந்த ஸ்லைம்லேயுமே இந்த ஒயிட் கலர் கிளிட்டர்ஸ் கொஞ்சமாக போட்டிருக்காங்க. இதுவுமே நல்ல கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. அவ்வளோதான். இப்போது நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட்டாக இருக்கிற ஸ்லைமையும் பார்த்துடலாம். இந்த ஸ்லைம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. நல்லா கிளியராக இருக்குது. கிறிஸ்டல் மட் ஸ்லைம்னு போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 rupees. இது இப்போ வெளியில் எடுத்து பார்த்துடலாம். இந்த ஸ்லைமில் ஒரு டாய்மே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லைமை நான் இப்போ வெளியில் எடுத்துக்கிறேன். இந்த டாயை பார்த்தீங்கன்னா ஸ்குவிட் கேமில் வந்து ஸ்காட்ஸ் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லைமை இழுக்க முடியுது, ஆனால் ரொம்ப தூரத்துக்கு இழுத்து விளையாட முடியல. இதில் கொடுத்துருக்க மாதிரியே நல்ல கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. இந்த ஸ்லைமில் வந்து எந்த கிளிட்டர்ஸுமே போடலை, நல்லா கிளியராக இருக்குது. இந்த மாதிரி கிளியரான ஸ்லைமை நம்ம ஹோம்மேடாகவே மேக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வந்து ஹோம்மேடாக ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணி நம்ம இந்த கிளியர் ஸ்லைமை மேக் பண்ணி பார்ப்போம். இப்போ எல்லா ஸ்லைமையுமே வெளியில் எடுத்து பார்த்தாச்சு. அந்த பெரிய பாட்டில் இருக்கிற ஸ்லைமை மட்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதை ஃபுல்லாகவே வெளியில் எடுத்து பார்த்துடலாம். லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் கமெண்ட் செக்ஷன் ஆட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் நான் எதுவும் ஆட் பண்ணலை. இனி வர்ற வீடியோ எல்லாத்துலேயுமே நான் கமெண்ட் செக்ஷன் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அந்த வீடியோட எண்டில் வந்து நான் சேர்த்துருவேன். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வர்ற வீடியோவில் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.